ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மதுரை கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த 3 பொருள் இருந்தால் குட்டீஸ்க்கு டக்குன்னு ஸ்நாக்ஸ் இது போல் செஞ்சு கொடுங்க. ஒரு ஈஸியான டேஸ்டியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு ஜார் வச்சுக்கோங்க. ஜாரில் 1 டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 100 கிராம் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் மெஷரிங் கப்பில் இல்லை கிண்ணத்தில் அளந்தீங்களானும் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையை நான் ஜாரில் சேர்த்துருக்கேன். ஜார் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுல் வச்சுக்கோங்க. பவுலில் நான் எந்த டம்ளரில் சர்க்கரை எடுத்தேனோ அதே டம்ளர் அளவு 2 டம்ளருக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த ரெசிப்பியை மைதாலையும் செஞ்சு பார்க்கலாம். நான் பார்த்திங்கன்னா அதே டம்ளர் அளவு ஒரு அரை டம்ளர் அளவு உருக்குன பட்டர் நான் சேர்த்துக்கிறேன். வெது வெதுப்பாக இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரைச்சி வச்சுருக்கிற சர்க்கரையும் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாத்தையும் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் இருந்து 2 ஸ்பூன் அளவு நான் எடுத்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு நம்ம பிசைய போகிறோம். இது போல் எல்லா திங்ஸையும் சேர்த்துட்டு இது போல் பிடிச்சி பாருங்கள். நம்மளுக்கு ஒரு ஷேப்பில் வரணும், நொறுங்கணும். இதுதான் நம்ம கரெக்டான அளவு சேர்த்துருக்கோன்னு அர்த்தம். எல்லா பொருட்களையும் சேர்த்து நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தண்ணி தெளித்து விட்டு பிசைய போகிறோம். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஒரே டைமில் தண்ணி சேர்த்துடக்கூடாது. நம்மளுக்கு நல்ல பிசைய வரும் இல்லையா, அந்த அளவுக்கு மட்டும் தண்ணியை தெளித்து விட்டு பார்த்திங்களா, இந்த அளவுக்கு பிசைய வந்ததும் சாஃப்டான மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. தேவைப்பட்டால் நீங்கள் பாலில் கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போது இதில் இருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மீடியம் சைஸில் இந்த மாதிரி பால் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டு வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு அச்சு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஃபில்டர் பண்ணுவோம் இல்லையா, அந்த இது நான் எடுத்திருக்கேன். இப்போது இதில் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா பாருங்கள், அழகாக நம்மளுக்கு ஷேப்பில் கிடைக்கும். இதே போலவே டிஃப்ரெண்ட்டாக ஷேப்ஸில் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இது போல் செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ட்ரேயில் வச்சிடலாம். இது போல் நம்ம ட்ரேயில் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் கடாயை 10 நிமிஷத்துக்கு சூடு பண்ணியிருந்தேன். இப்போது இதை அதில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு 30 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான பட்டர் பிஸ்கட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓவன் இல்லாமல் கடாயிலே சூப்பராக செய்யலாம். குயிக்கான டைமில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு டேஸ்டியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறையா 3 பொருட்கள் வச்சு ஈஸியாக டேஸ்டியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி எல்லாமே நம்ம சேனல் பேஜில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.